இன்றைக்குள்ள காலகட்டத்தில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு ஒரு சூப்பரான கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வணக்கம், மணல் கடிகாரம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் இப்போ முதல்ல துளசி எடுத்திருக்கேன். இதில் சேர்க்க போகிற பொருட்களை இலைகளை எல்லாம் நான் நல்லா ஏற்கனவே கழுவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 20 இலைகளை எடுத்து, துளசி இலைகளை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கூடவே 4 கற்பூரவள்ளி இலைகள் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி 2 கிழித்து போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன். வெத்தலை காம்போடு இருக்கட்டும், அதையும் இப்படி 2 கிழித்து போட்டுக்கலாம். கூட ஒரு துண்டு இஞ்சியை 4 கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். அதில் நான் இது 4 பேர் குடிக்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். இந்த அளவு, இந்த 4 டம்ளர் தண்ணி நல்லா கொதித்து 2 டம்ளர் வர கொதிக்க வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் பற்ற வச்சு இந்த பாத்திரத்தை அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது கமட்டை இருமல், தொண்டை வேதனை, தொண்டை வலி, நெஞ்சு சளி, ஒரு கொணகொணப்பு, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா கேட்கும். ரொம்ப வருஷமாக நாங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணுறோம். இந்த செடிகளெல்லாம் நான் வீட்லேயே ஒரு சின்ன சின்ன தொட்டியில் வச்சு வளர்த்துட்டு வரேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். 5 minutes later. பாருங்கள், தண்ணி அப்படியே பாதியாக குறைஞ்சிடுச்சு. இப்போ கரெக்டாக 2 டம்ளர் இருக்கும் அந்த தண்ணி கலர் பாருங்கள், எவ்வளோ நல்ல ஒரு கலரில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொதிக்க வச்ச கஷாயத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். கடைசியாக இது கூட தேன் கலந்து குடிக்கணும். ஒரு ஆளுக்கு 1/2 டம்ளர் 3/4 டம்ளர் குடித்தாலே போதும். எங்கள் வீட்டில் 10 மாதத்தில் என்னோடய பேர குழந்தை இருக்கான். அவனுக்கு கூட நாங்கள் இந்த கஷாயம் தான் இப்போ ரீசெண்டாக கூட கொடுத்தோம். ஒரு குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூனு, காலையில் 2 ஸ்பூன், சாயந்தரம் 2 ஸ்பூன் கொடுத்தோம். ரொம்ப சளியாக இருந்தது. நல்ல ஒரு ரிலீஃப் தெரிஞ்சது. இந்த கண்ணாடி டம்ளரில் ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா, அது ஒரு 30 ml தான் இருக்கும். அது 1 வயசுலேருந்து 5 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இப்போ நம்ம தேன் சேர்த்துக்க போகிறோம். அரை டம்ளர் கஷாயத்துக்கு 1/2 ஸ்பூன் தேன் தான் கரெக்டான அளவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிக்க வேண்டியது தான். இது பார்க்க மட்டும் இல்லை, ரொம்ப நல்ல ரிசல்ட்டு தரும். காலையில் சாயந்தரம் 2 வேளை 2 நாளைக்கு குடித்தாலே நல்ல ரிலீஃப் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.